வணக்கம் நம்மளே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டுக்கு சப்ஸ்கிரைபர் வந்திருந்தார் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அப்படியே நம்ம மீன் எல்லாத்தையும் காமிக்க சொன்னார். அப்படியே நம்ம காமிப்போம் ஒவ்வொன்றா. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் காமிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம அப்படியே காமிச்சிட்டுப்போம். சப்ஸ்கிரைபர் வேறு நல்லா பேசுகிறாரு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் நம்ம வீட்டுக்கு வர்றதுன்னா வாங்க பாருங்கள் ப்ரோ, பார்த்துட்டு போங்க ப்ரோ. ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே நம்ம எல்லா அரவணையெல்லாம் காமிக்க சொன்னார் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்ம காமிச்சிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து நம்ம மீன் கொடுத்தாதான் இப்போ வீட்டுக்கே போவேன்ட்டார் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே அடை பிடிச்சி அப்படியே உட்காந்துட்டார் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அப்படியே நம்ம இந்த ஷார்க் டேங்க்கையும் ஓப்பன் பண்ணி காமிச்சோம். அப்புறம் நம்ம அலிகேட்ரு காமிச்சு சொன்னார் ஃப்ரெண்ட்ஸ். இதை பார்த்து சரியான ஆச்சரியமாயிட்டார் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்ம 2 பிளாட்டையும் 2 கப்பியும் பிடிச்சி கொடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இது கொடுத்தது போகாமல் அப்படியே நம்ம ராக்லேயே எடுத்து பிடிச்சி கொடுக்க சொன்னார் ஃப்ரெண்ட்ஸ். உடங்கொய்யா